யானிங் கொட்டாய் விடுதல் இது எதனால ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ரெண்டு பாப்புலர் தியரிஸ் இந்த வீடியோல குயிக்கா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாப்புலரான ஒரு தியரி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கொட்டாய் விடுறதுனால நம்ம பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எந்திரிக்கும் பொழுது நம்ம கொட்டாய் விடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய நெக்ல இருந்து ஃபேஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸும் ஆக்டிவேட் ஆகி நம்மளோட பிளட் ஃப்ளோ வந்து ஃபேஸ்க்கு அதிகமா போகும் அண்ட் ஹார்ட் ரேட் வந்து ஸ்லோவா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. இது மூலமா நம்மளுடைய வேக்கிங் ஹார்மோன்ஸும் வந்து ஸ்டிமுலேட் ஆகி நம்மளோட பிரெயின் வந்து ஆக்டிவ் ஆயிடும் அப்படின்னு நம்பப்படுது. ரெண்டாவது பாப்புலரான தியரி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொட்டாய் விடுறதுனால நம்மளுடைய பிரெயின் வந்து கூல் டவுன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கொட்டாய் விடும்போது ஃபேஸ்க்கு வந்து பிளட் ஃப்ளோ அதிகமா போகும்னு சொன்னோம் இல்லையா, இந்த பிளட் ஃப்ளோ வந்து ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை வந்து கம்மி பண்ணும் அப்படின்னு நம்புறாங்க. சில பேருக்கு கொட்டாய் விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கண்ணுல தண்ணி வரும். இந்த தண்ணி கூட பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஹீட் மெக்கானிசம் தான் நம்ம பாடியில ஆகுது அப்படின்னு நம்புறாங்க. நம்ம பிரெயின் வந்து அதனுடைய கோர் டெம்பரேச்சரை கரெக்டான டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு தெர்மோ ரெகுலேஷன் ப்ராசஸ்ல போகுது அப்படின்னு நம்பப்படுது. யானிங் வந்து எதனால பரவுது அப்படிங்கறத பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.